ஹலோ கேமர்ஸ். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரம்ஜான் எல்லாருக்கும் சிறப்பாக போயிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ ரம்ஜான் முடிஞ்சாச்சு. ஸோ ரம்ஜான் முடிஞ்சு இப்போ வந்து ஏப்ரல் வந்தாச்சு. ஸோ நிறைய பேர் வந்து அந்த ரம்ஜான் ஆஃபர்ஸ் வந்து மறுபடியும் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த ரம்ஜான் ஆஃபர்ஸ் வந்து ஓவர் ஆயிடுச்சு கேமர்ஸ். ஸோ அதுக்கப்புறமா அந்த ரம்ஜான் ஆஃபர்ஸை கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ நிறைய பேர் திருப்பியும் எனக்கு வந்து PS4ல வந்து எதனா ஒரு பெஸ்ட் ஆஃபர்ஸ் பண்ணி கொடுங்க ப்ரோ, ஏன் ப்ரோ அதை பத்தி எதுவுமே அப்டேட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக PS4 என்ன பிரைஸ் டீடைல்ஸ் என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை ஷேடோட்ரானிக்ஸ். ஸோ ஷேடோட்ரானிக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான பைக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2500 இருக்குது, கிட்ஸ்க்கான கார்லாம் 3500 இருக்குது, கிட்ஸ்க்கான ஜீப்லாம் பார்த்தீங்கன்னா 5999 இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் நம்ம ஷேடோட்ரானிக்ஸில் பஜாஜ் EMI போட்டு தரோம், கிரெடிட் கார்டு EMI போட்டு தரோம், டெபிட் கார்டு EMI போட்டு தரோம். உங்ககிட்ட எதுவுமே இல்லையா, நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா, நீங்கள் நம்ம ஸ்டோரை விசிட் பண்ணுங்க, உங்கள் ஆதார் அண்ட் பேன் கார்டு கொண்டு வாங்க, உங்களுக்கு ஃப்ரெஷ் லாகின் EMIயும் போட்டு தரலாங்க எம்எஸ். ஸோ வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோ செக்மெண்ட்ல போகலாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் காமனாக கேட்கறது என்னன்னா, ப்ரோ இந்த சிடி போட்டு விளையாடுற வெர்ஷன்னா என்ன, ஜெயில் பிரேக் வெர்ஷன்னா என்ன, ஆன்லைன் ஆக்சஸ் வெர்ஷன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக புரியறதுக்காக நான் வந்து சொல்கிறேன் என்னன்ட்டு. சிடி வெர்ஷன்னா நீங்கள் சிடி வாங்கி போட்டு தான் இந்த PS4ல நீங்கள் ப்ளே பண்ண முடியும். இதுவே ஆன்லைன் வெர்ஷன்னா நம்ம நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைமில் எப்படி சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு, அது மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி போட்டு விளையாடக்கூடியது தான் ஆன்லைன் வெர்ஷன். இதுலேயே ஜெயில் பிரேக் வெர்ஷன்னா என்னன்னா, நாம் ஃப்ரீயாக கேம்ஸை உள்ளே ஏற்றி விளையாடலாம். இதுதான் ஜெயில் பிரேக் வெர்ஷன். ஓகேங்களா? இதில் எந்த வெர்ஷன் வேணும் அப்படின்றது நீங்க தான் சூஸ் பண்ணுங்க எம்எஸ். ஓகேங்களா? சோ இன்னைக்கு இந்த ஏப்ரல் மந்த்துக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நாம பஜாஜ் EMI பண்ணி தரோம். இல்ல உங்ககிட்ட பஜாஜ் இருந்து அதுல பாலிசி ரிஜெக்ட் அது மாதிரி எதனா ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம ஷேடோ கேம்ஸ்ல சரி பண்ணி தரோம். அந்த பாலிசி ரிஜெக்ட் விஷயத்தை கூட நம்ம ஷேடோ கேம்ஸ்ல சரி பண்ணி தரோம் எம்எஸ். அது இல்லாம ஒரு ஃப்ரெஷ் லாகின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்க ஆதார் அண்ட் பேன் சென்ட் பண்ணுங்க. நீங்க எலிஜிபிளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் லாகின் EMIயும் போட்டு தரலாம். சென்னைக்கு ஈஸி அப்ரூவல் ஆகிடும். அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் 50-50 ஆகலாம், இல்லை 70-30. அதாவது வந்து 50-50ன்றதுனால 50% அப்ரூவலுக்கு சான்சஸ் இருக்கு, 50% இல்லை. அதுதான் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? இதுவே உங்ககிட்ட ஒரு கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா கிரெடிட் கார்டு EMIல நீங்கள் வாங்கலாம், இல்லை டெபிட் கார்டு EMI பண்ணலாம். டெபிட் கார்டு பார்த்தீங்கன்னா HDFC, கோட்டாக், ஆக்சிஸ், ICICI, இண்டஸ்இண்ட், IDFC ஃபர்ஸ்ட் பேங்க் இது மாதிரி EMIs எல்லாமே பண்ணலாம். அது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி தான் ஃப்ரெஷ் லாகின் EMI பண்ணலாம். அது இல்லாமல் ஒரு சில EMIs இருக்கு. நீங்கள் ஷேடோ கேம்ஸை கால் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா பெஸ்டான பிரைஸ்ல நம்ம ஷேடோ கேம்ஸ்ல வந்து பண்ணி கொடுப்போம். நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, PS4 ஸ்டாண்டர்ட் எடிஷன் உங்களுக்கு 14,999க்கு ஒரு ரேண்டம் கேம் CD ஃப்ரீ கொடுப்போம். ரேண்டம் கேம் சிடினா எது மாதிரின்னு கேட்டிங்கன்னா, அன்சார்ட்டட், ஹாரிசான், டிவிஷன் 2, இல்லை வந்து உங்களுக்கு கிரிக்கெட், டான் பிராட்மேன் எதனா ஒரு கேம் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நல்ல கேமாக தான் கொடுப்போம். ஓகே கேமர்ஸ். அப்படி அது இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 600 கேம்ஸ் ஆக்சஸ் காம்போ கொடுப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு God of War, GTA, அன்சார்ட்டட், கிரிக்கெட் 24 இது மாதிரி நல்ல நல்ல கேம்ஸ் இருக்கக்கூடியது எல்லாமே சேர்த்து நம்ம பண்ணித்தரோம். அதோட காஸ்டிங் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 17,999க்கு நம்ம பண்ணி தர போகிறோம் கேமர்ஸ். இப்போ நான் சொல்கிற எல்லா யூனிட்ஸ்க்கும் 1 year வாரண்டி வந்துடும். இல்லை ப்ரோ எனக்கு இதுலேயே வந்து ஸ்லிம் யூனிட் வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 19,999க்கு 1 year வாரண்டியோட ஸ்லிம் யூனிட் வித் 1 game CD பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் 5 games ஆன்லைன் ஆக்சஸ் பண்ணி கொடுக்குறோம் கேமர்ஸ். இதுலேயே எனக்கு 600 கேம்ஸ் காம்போவோட வேணும்னா 22,999க்கு 600 games including God of War, Ragnarok, GTA 5, கிரிக்கெட் 24, அன்சார்ட்டட் கலெக்ஷன், ஹாரிசான் இது மாதிரி நல்ல நல்ல கேம்ஸ்லாம் இருக்கக்கூடிய காம்போ பிரைஸ் பார்த்தீங்கன்னா 22,999க்கு 1 year வாரண்டியோட பண்ணி தரோம் கேமர்ஸ். அதுக்கு அடுத்த வெர்ஷன் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா PS4 Pro. அதோட காஸ்டிங் என்னன்னு கேட்டிங்கன்னா 21,999க்கு 1 year வாரண்டியோட பண்ணி தரோம். இதுலேயே எனக்கு வந்து இந்த 21,999க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துரும், ஒரு கேம் சரி. அது இல்லாமல் 5 ஆன்லைன் கேம்ஸ் ஃப்ரீயாக வரும். இது இல்லாமல் உங்களுக்கு இன்கேஸ் 600 கேம்ஸ் ஆக்சஸோட வேணும்னா 25,999க்கு 1 year வாரண்டியோட பண்ணி தரோம் கேமர்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன யூனிட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபர்பிஷ் செக்மெண்ட்ஸ் தான். கம்ஸ் வித் 1 year வாரண்டியோட வந்துடும் கேமர்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரீஃபர்பிஷ் செக்மெண்ட். ஸோ அடுத்த செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துலையும் ஸோ இது வந்து ரீஃபர்பிஷ் செக்மெண்ட். ஸோ இந்த ரீஃபர்பிஷ் செக்மெண்ட்ஸில் இப்போ நான் சொன்னதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா எய்தர் நீங்கள் கேம் CD போட்டு விளையாடலாம், அப்படி இல்லைன்னா இந்த 600 கேம்ஸ் ஆக்சஸ் இந்த நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் மாதிரி இருக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் ஆக்சஸ் நம்ம 1 yearக்கு கொடுப்போம். அதை வச்சு நீங்க ப்ளே பண்ணலாம் கேம்ஸ். இது ரெண்டு தான். இதுலயே ஜெயில் பிரேக்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இன்டர்நெட் கனெக்ட் பண்ணக்கூடாது, அதுக்கு பதிலாக நீங்க என்ன கேம் ஆசைப்படுறீங்களோ அந்த கேம்ஸை டவுன்லோட் பண்ணி உள்ள இன்ஸ்டால் பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம் கேம்ஸ். இதுதான் வந்து ஜெயில் பிரேக் யூனிட்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட காஸ்டிங்ஸ்லாம் என்ன வருது
வருதுன்னு பார்த்தீங்கன்னா Jailbreak யூனிட் ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 21,999க்கு 1 இயர் வாரண்டியோட PS4 ஸ்டாண்டர்ட் யூனிட் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை ப்ரோ எனக்கு இதில் ஸ்லிம் யூனிட் வேணும்னு கேட்டிங்கன்னா ஸ்லிம் யூனிட் Jailbreak வந்து பார்த்தீங்கன்னா 500GB 23,999க்கு 1 இயர் வாரண்டி. இதுவே 1TB வேணுமா 25,999க்கு 1 இயர் வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. அதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9.00 வெர்ஷனில் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 500GB வந்து உங்களுக்கு 25,999 1 இயர் வாரண்டியும் 1TB வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 27,999க்கு 1 இயர் வாரண்டியும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆஃபர் ப்ரைஸ் ரீஃபர்பிஷ் செக்மெண்ட்ஸில். ஸோ இந்த ரீஃபர்பிஷ் செக்மெண்ட்ஸை விட்டுட்டோம்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Jailbreakல ப்ரோ எடிஷன். ஸோ ப்ரோ எடிஷன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Jailbreak ப்ரோ வந்து 29,999க்கு 1 இயர் வாரண்டி வித் நீங்கள் கேட்குற கேம்ஸ் அது 11.00 ஆகட்டும் 9.00 ரெண்டுத்தில் எது வேணால் கிடைக்குங்க. ஸோ இதுதான் கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய ரீஃபர்பிஷ் செக்மெண்ட். ஸோ இந்த ரீஃபர்பிஷ் செக்மெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. இல்லை ப்ரோ எனக்கு இதுலேயே பிராண்ட் நியூ செக்மெண்ட்டும் வேணும்னு கேட்டிங்கன்னா பிராண்ட் நியூ செக்மெண்ட் ப்ரோ கிடைக்குது, பட் கொஞ்சம் ஹை ப்ரைஸாக இருக்குது. கேட்குறவங்களுக்கு மட்டும் நம்ம பண்ணித்தரோம். இன்கேஸ் உங்களுக்கு 500GBயோ இல்லை 1TBயோ Jailbreak வெர்ஷனில் பிராண்ட் நியூ வேணும்னு நினச்சிங்கன்னா பிராண்ட் நியூ 500GB Jailbreak வெர்ஷன் வந்து 32,999க்கு 1 இயர் வாரண்டியும், அது இல்லாமல் உங்களுக்கு வந்து 1TB வெர்ஷன் வேணும்னா 35,999க்கு 1 இயர் வாரண்டியும் பண்ணி கொடுக்குறோம். இந்த Jailbreak யூனிட்டில் நீங்கள் கேட்குற கேம்ஸ் எதுவாக இருந்தாலும் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கலாம். அது இல்லாமல் இந்த கேம்ஸை விளையாடி முடிச்சுட்டா எப்படி நீங்களே டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறன்ற வீடியோ டுட்டோரியல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது பர்சனலாக உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இன்கேஸ் வேணும்னா கிராப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இதுதான் கம்ப்ளீட் ஆஃபர்ஸ் இந்த ஏப்ரல் மந்தில் PS4 அண்ட் PS4 ப்ரோவில் ரிஃபர்பிஷ் செக்மெண்ட்ஸ் பிராண்ட் நியூ செக்மெண்ட்ஸில் இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், இந்த ஆஃபர்ஸ் எது வேணும் அப்படின்றது டிசைட் பண்ணி கிராப் பண்ணிக்கோங்க மிஸ். ஓகேங்களா, ஸோ ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் ஏப்ரலில் என்ன ஆஃபர்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க மிஸ். அண்டில் தென் பை.